அனுப்பிடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா விஷ்ணு பிரபு. ஹரே கிருஷ்ணா. லைவ் போதுங்களா? நீங்க அத காப்பி பேஸ்ட் பண்ணி குரூப்ல ஷேர் பண்ணிடுறீங்களா விஷ்ணு நான் பிரபு? பண்ணிடுறேன் மாதாஜி. லைவ் போதா பாருங்க. போதும் மாதாஜி. போதுமா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டுமா? நான் அடுத்த கிளாஸ் பண்ணிடுங்கம்மா. நீங்க பார்த்து அவரை கோஹோஸ்ட் பண்ணிக்கங்க. ஐ அம் ஜஸ்ட் லீவிங். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நீங்க எல்லாரும் அப்படியே வந்து L3க்கு கன்வெர்ட் ஆக போறீங்க அடுத்த வாரம். சோ அடுத்த வாரத்துல வந்து நம்மளோட கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. உங்களோட L3 கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. நடுவுல உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னாக்கா, ஏன்னா டியூஸ்டே வெட்னஸ்டே வந்து சங்கீதா மாதாஜி எடுக்கிறாங்க. ஒரு நிமிஷம். டியூஸ்டேவும் வெட்னஸ்டேவும் சங்கீதா மாதாஜி உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. அதனால நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். புரியுங்களா? மத்த நாள் டைம் ஐடி ஃப்ரீயா இருந்ததுன்னா நீங்க எல்லாம் ஜாயின் பண்ணி ஸ்லோகம் பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு நம்ம பாப்போம். ஹரே கிருஷ்ணா. நான் இன்னொரு கிளாஸ் போறதுனால நான் லீவ் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் யாராச்சும் இது புக் ஏதாவது வாங்கிருக்கீங்களா? இல்லைங்க பிரபு, நான் வாங்கல. வேற யாரும் புக் வாங்கலீங்களா? வேற இல்ல எல்லாரும் இஸ்கான் மூலியமா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க தம்பி. அதனால சென்னையில இருக்கிறனால வாங்கிட்டு இருந்தோம். இங்க வாங்கிக்கலாம் இல்லைங்க பிரபு? அங்க வாங்க வேண்டியது இல்ல. நீங்க எங்கனாலும் வாங்கிக்கலாம். இப்ப மேங்களூர்ல புக் மேங்களூர் இஸ்கான் மூலியமா வாங்கினவங்க யாராச்சும் இருக்கீங்களான்னு கேக்குறேன் மாதாஜி. பிரபுஜி எனக்கு இந்த பகவத்கீதை ஒன்று போட்டு விடுங்க பிரபுஜி. லிங்க் அனுப்பிடுங்க பிரபுஜி. நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன் பிரபுஜி. தனியா உங்களுக்கு பிரைவேட் லிங்க் அனுப்புறேன். அதுல உங்களுக்கு எல்லா புக்ஸும் இருக்கு. என்ன புக் வேணுமோ நீங்க லாங்குவேஜஸ் மொழியை செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரிங்க பிரபு. சரிங்க. நீங்க புக்க அமௌண்ட் மட்டும் பேமெண்ட் ஜிபே பண்ணோடனே அந்த ஸ்கிரீன் ரெசிப்ட் நீங்க இப்ப அமிச்சிங்க இல்லைங்களா? இது பாகவதத்துக்கு ரெசிப்ட் மட்டும் அனுப்பிச்சு விடுங்க. நான் மாதாஜிக்கு அமிச்சு நான் உங்களுக்கு செக் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? சரி, உங்களை தவிர்த்து வேற யாராச்சும் புக் வாங்கிருக்கீங்களான்னு நான் கேக்குறேன். இப்ப நம்ம 9 பேர் இருக்கோம் இல்லைங்களா? நீங்க உங்களை தவிர்த்து வேற யாராச்சும் புக் வாங்கிருக்கீங்களா? பேமெண்ட் பண்ணின புக் வரலையா அப்படின்னு கேட்க சொன்னாங்க. பேமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரிசிப்ட் கேட்டாங்க. எப்ப டேட் என்னைக்கு பேமெண்ட் பண்ணீங்க அது மாதிரி கேட்டாங்க. என்ன புக் என்ன டேட் பேமெண்ட் பண்ணீங்கன்னு கேட்க. யாராவது பண்ணிருக்கீங்களா? இன்னும் இல்லப்பா, யாரும் பண்ணல போல இருக்குது. இவங்க மத்தவங்க இல்லாதவங்களும் கேட்கணும். உமாபதி சிவா பிரபு இல்ல, இன்னொரு பிரபு சரி, ஓகே, லாஸ்ட்ல கேட்கலாம். எல்லாம் வந்துருவாங்க, அப்ப கேட்கலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் ஷேர். பகவத்கீதை இது நிறைய விண்டோ வருது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல விண்டோ வைஷ்ணவ கலாச்சாரம் 71 போட்டு போடாமல ஸ்லோகம் பார்த்தோம் டிவோட்டீஸ். 71 வரைக்கும் பார்த்துட்டோம். பகவத்கீதை 18th chapter லாஸ்ட். பதினெட்டாவது அத்தியாயம். அது முக்கியமான படிச்சுட்டு கொஞ்சம் அப்படியே ரிவைஸ் பண்ணலாம். எது நினைப்பது சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. பூஜஸ்ரீ மாதாஜி லேட்டா நம்ம ஏன் வரலன்னு சொல்லி பார்த்தேன், வந்துட்டாங்க. ஓகே, தேங்க்யூ. நேத்து இது பார்த்தோமா? முக்கியமான ஸ்லோகம். ஸ்கிரீன் தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உன் வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால்
இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா வெரி மாதாஜி. குட். அதான் இது முக்கியமானது. இதே ஸ்லோகம் இன்னொரு இடத்துல எங்க இருக்குது? 18 எங்க இருக்கு சொன்ன? 18/64. இல்ல பிரபு, நேத்து சொன்னேன், எழுதி வச்சுக்கோன்னு. சேம் இதே ஸ்லோகம், ஒரு வரி தான் வேற. கடைசி வரி 18/65 மாதாஜி. நான் சொன்னது 18.65. இன்னொன்னு 13வது சொன்னேன். மண்மனா பவமத் பக்தம் மாத்தியாஜி மாம் நமஸ்குரும் மாமிய வைசிசி. ஓகே, இதோட அர்த்தம் என்ன? இத படிங்க, இது முக்கியமானதான. இது பகவத்கீதையின் சாரம். படிங்க இத. உனது மனதை எப்போதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி என்னை பக்தனாக்கி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிவிடுவாயாக. இவ்வாறு என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய். 9.34 ஸ்லோகம் மாதாஜி. 9.34 பார்த்தோம். 18.65 நாம சொல்றது 18.65, 9.34. இது ரெண்டையும் எழுதி வச்சுங்க. ஏன்னா 9.34 18.65 இதுதான் பகவத்கீதையின் சாரமே. ஓகேங்களா? அடுத்து போலாம். சரணாகதினா என்னன்னு பார்த்தோம். பகவான் கிட்ட சரணடைறதுன்னா அனுகூல்ய சங்கல்பம் பிரதி. இது படிங்க அண்ணா. விஷ்ணு பிரபு படிக்கிறீங்களா? பூஜஸ்ரீ மாதாஜி படிக்கிறீங்களா? ஸ்கிரீன் வரலீங்களா? ஆமா மாதாஜி. ஆமாம், ஸ்கிரீன் வரலீங்க மாதாஜி. மெசேஜ்லயே இருக்கு. வரலையா? ஒரு ஓரமா இருக்கு, நடுவுல இல்ல. ஓகே, அப்படியா? கற்பனை தெரியலையே கிருஷ்ணா. பகவானே, என்ன கத்துக்கிறதுன்னு தெரியலையே. அதான் ஸ்கிரீனே ஓபன் ஆகல. நீங்க உங்க வாட்ஸ்அப்ல தெரியுது. அப்படிங்களா? ஓ, என்ன பண்றது பிரபு? இப்போ என்ன பண்றானு? அது மைக்ரோ ஸ்டோர் ஜூம் இஸ் ஷேரிங் ஏ விண்டோன்னு வருது. என்ன வருது? என்ன பண்றது? இப்போ எதை டச் பண்றது சொல்லுங்க. ஆல்ரெடி உங்க வாட்ஸ்அப் தெரியுது மாதாஜி. நீங்க உங்களோட அந்த பிபிடி ஓபன் பண்ணுங்க மாதாஜி. பிபிடி ஓபன் பண்ணா இந்த வாட்ஸ்அப்பு எனக்கு தெரியல. என் வாட்ஸ்அப்பு நான் வாட்ஸ்அப்புக்கே போயிட்டேன். பிபிடி நான் ஓபன் எங்களுக்கு உங்க வாட்ஸ்அப் தான் தெரியுது. ஓகே, நான் பிபிடி ஓபன் பண்றேனுங்க. இப்போ வந்துருச்சு மாதாஜி. இப்ப பிபிடி ஓபன் பண்றப்பா. என்ன இது டவுன்லோடு வருது? பிபிடி எங்க இருக்கு கிருஷ்ணா? எது சொன்ன பிபிடி? தெரியுங்களா டிவோட்டீஸ்? இப்போ தெரியலீங்க மாதாஜி. சரி, தெரியலீங்க மாதாஜி. நீங்க அதை டச் பண்ணீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன் மாதாஜி. என்னம்மா? கிருஷ்ணா, திரும்ப நான் இதுக்கே போட்டப்பா வாட்ஸ்அப்புக்கு. அப்புறம் தர்ப்பணம் எல்லா விதமான தர்ப்பணங்களையும் நீங்க ஷேர் பண்ணிடுறீங்களாப்பா? இல்ல படிக்கிறீங்களா மாதாஜி? நீங்க சொல்றீங்களா புக் இருந்ததுன்னா? இல்ல விஷ்ணு, நீங்க ஷேர் பண்ணிடுறீங்களா? மொபைல் தான் மாதாஜி. பரவாயில்லையா? ஐயோ, வேணாமா. நான் இப்போ வாட்ஸ்அப்புக்கு போயிட்டேன். வாட்ஸ்அப்ல 18 வந்து 18வது சாப்டர் டவுன்லோட்னு கேக்குது. இன்டர்நெட் டவுன்லோட் பண்ணுங்க. டவுன்லோட் ஆயிடுச்சுங்களா? கிளிக் பண்ணுங்க மாதாஜி. ஆயிடுச்சு, டவுன்லோட் ஆயிருக்கு. ஆயிட்டு இருக்கு. இப்ப ஓபன் ஆகட்டும் மாதாஜி. வெயிட் பண்ணுங்க. ஓபன் ஆவறதுக்கு என்ன பண்ணணும் நானு? இல்ல, டவுன்லோட் ஆயிட்டு இருக்கு. இப்ப கிரீன் கலர் ஃபுல்லா ஆகல. வெயிட் பண்ணுங்க. டவுன்லோட் ஆயிட்டு இருக்கு. சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க. அது வரைக்கும் குமுதரவி மாதாஜி 18.65. இப்ப என்ன பண்ணணுமா? கிளிக் பண்ணுங்க. அதை பிபிடி கிளிக் பண்ணுங்க. ஃபைல் டவுன்லோட் தான்.
அதையே அகைன் அதை டவுன்லோட் கிளிக் தான் பண்ணுமா? கீழே மாத்தாஜி. பிபிடி கிளிக் பண்ணணுமாப்பா இல்ல அதே கிளிக் பண்ணணுமா? பிபிடி கிளிக் பண்ணுங்க மாத்தாஜி, பிபிடி கிளிக் பண்ணுங்க. ஓகே பிபிடி எங்கம்மா கீழே பிபிடி ஓபன் பண்றதுக்கு என் பேச ஓப்பனே ஆகலையாப்பா? ஓபன் ஆகலையா மாத்தாஜி? அது டபுள் கிளிக் கிளிக் பண்ண என்ன மாத்தாஜி காமிக்குது இப்போ பிபிடிய? இப்ப தெரியுதா பாருங்க, லைவ் போட்டு போயிருக்கேன். இப்ப தெரியுதாப்பா? சரிங்க மாதாஜி. சரணாகதி வரல என்றால் மாத்தாஜி. என்ன தெரியலீங்களா? மாத்தாஜி நீங்க ஃபர்ஸ்ட் பிபிடிய உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிருப்பீங்களா மாத்தாஜி? பிபிடிய ஓபன் பண்ணிருக்கேன்ப்பா, பண்ணிட்டு அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. பண்ணிதான் இது பண்ணுது. பிபிடி ஓபன் பண்ணீங்கன்னா ஓபன் பண்ணது அப்படியே அதுல அது ஓபன் பண்ணுங்க மாத்தாஜி. இதே வாட்ஸ்அப்ல வச்சிருக்கீங்க, வாட்ஸ்அப்ல வெளியில வந்துட்டு பிபிடி ஓபன் பண்ணீங்கன்னா அது டேட்டா காமிங்க. இப்ப பிபிடின்றத போய் நான் டச் பண்ணிட்டேன். ஓகே கிருஷ்ணா என்ன கிருஷ்ணா? குமுதா மாதாஜி அத 18.65 ஸ்லோகம் படிச்சீங்கல்ல, 66 படிங்க. 66 ஸ்லோகமும் மொழிபெயர்ப்பு படிங்க. ஓகே மாதாஜி. சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விவ்ரஜ அகம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுஷ்ரக. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டும் சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ வினைகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது முடிச்சாச்சு மாதாஜி, நேத்தே படிச்சாச்சுங்க. படிங்க. ஓகே ஓகே. 70 சரணாகதினா என்ன? சரணாகதி பத்தி என்ன சொல்லியாச்சு அது சொல்லுங்க. பரபிரம்மம் பரமாத்மா வர்ணாசிரம் சந்நியாசம் பற்றின்மை மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி தியான வழியில நம்ம தர்ம வழியில செஞ்சோம்னா பகவானை வேற ஸ்கிரீன் வந்துருச்சுப்பா, அது வந்துச்சு, வெளியே வந்துருச்சு. அது படமே எனக்கு தெரியல. ஹரே கிருஷ்ணா டிவோட்டி கேக்குதா? கிளாஸ் கழிச்சுப்பா, சீக்கிரமா சீக்கிரமா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். விஷ்ணு சொல்லுங்க மாதாஜி. என்ன ஸ்கிரீன் தெரியுதுப்பா? வாய்ஸ் எக்கோ அடிக்குது மாதாஜி. எதுவும் தெரியலையா? ஸ்கிரீன் தெரியல மாதாஜி. அப்பா எப்படி வெளியே வந்தாலே எனக்கு எக்கோ அடிக்குது. உங்களுக்கு எக்கோ அடிக்குதா? நீங்க டபுள் தான் கேக்குது மாதாஜி பேசுறது. வெளியே நிமிஷம் வரேன் நான். நீங்க எடுங்கப்பா, வரேன். நீங்க கிளாஸ் எடுங்க, வரேன். கிளாஸ் மாதாஜி அதாவது நீங்க உங்க லேப்டாப்ல டவுன்லோட்ஸ்ல போயிட்டு அதை ஓபன் பண்ணுங்க மாதாஜி ஃபர்ஸ்ட். இது வெளியே மெயின் ஸ்கிரீனுக்கு வந்துருக்குதுப்பா. அது ஏதோ அந்த பையன் கேம் விளையாண்டுட்டு அந்த இது நல்ல வேலை உங்களுக்கு அது தெரியல, அது வந்துட்டு இருக்குது. எவ்வளவு நேரம் ஆகும்? நான் வேற மாதிரி ஸ்கிரீன் ஷேர் பண்ண சொல்லுங்க. உங்க லேப்டாப்ல கீழே ஜூம் அப்ளிகேஷன் தெரியுதா? கீழே நீங்க ஓபன் பண்ணது எல்லாமே கீழே ஒன்னொன்னா காமிக்கும். ஜூம் தெரியுதா? மெயின் ஸ்கிரீன் தான் ஏதோ வந்திருக்குது. சும்மா துப்பாக்கி கையில குடிச்சிட்ட மாதிரி எங்க பையன் வச்சிருக்கான். அந்த கேம் வருது, ஆஃப் லைட் இருக்குது, வேற எதுவுமே தெரியல. இது எப்படி எதுவுமே தெரியலையா? விண்டோஸ் எதுவுமே கேமோட ஐகான் கூட எதுவுமே தெரியல. ஒரு கேம் மட்டும் தான் இருக்குது. ஜன்னல் கீழே ஜன்னல் மாதிரி கீழே விண்டோஸ் இருக்கும் பாருங்க மாத்த. அது அழுத்து, அந்த பட்டன் அழுத்துங்க மாத்த உங்க லேப்டாப்ல.
மாதாஜி புக்ல படிக்கலாமா மாதாஜி? நீங்க புக்ல சொல்லுங்க. படிங்க படிங்க படிங்க. வாசனே ஹரிகே நம்ம கேக்குறதுப்பா நான் பேசுறது விஷ்ணு. கேக்குது மாதாஜி, நீங்க பேசுறது கேக்குது மாதாஜி. இப்ப என்ன பண்ணப்பா, ஒண்ணுமே ஸ்கிரீன்ல கீழே தெரியலப்பா, எதுவுமே தெரியல. அது ஸ்கிரீன் எதுவுமே தான் தெரியலையா மாதாஜி? கீழே சர்ச் பட்டன் எதுவுமே உங்களுக்கு தெரியலையா? ஒண்ணுமே தெரியல. வெறும் ஒரு கேம் மட்டும் இருக்கு, அவ்வளவுதான். உங்க லேப்டாப்ல F11 ஒரு பட்டன் மேல இருக்கு. உங்க லேப்டாப்ல F11 ஒரு பட்டன் இருக்கா? F1 F2 F3ன்ட்டு மேல சொல்லிக்கலாம். அது டைப் பண்றதுல என்ன டைப் பண்ண சொல்லுங்க, டைப் பண்ண வருதுன்னு டைப் பாக்குறேன். பண்றது இல்ல மாதாஜி, உங்க லேப்டாப் பட்டன்ஸ்ல பட்டன் இல்ல, அது F11ன்னு இருக்குங்களா மேல ஃபர்ஸ்ட் வரிசையில? இருங்க பாக்குறேன். F1 F1 F2 F3 F4 F5 6 7 8 9 10 11 இருக்குப்பா. F11 இருக்கு. கிளிக் பண்ணுங்களேன். கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. கீழே எது தெரியுதா? எதுவும் தெரியலையே. நான் கிளிக் கீழே பண்ண தெரியல. ஒண்ணும் வரமா. ஒரு தடவை கிளிக் பண்ணுமா, 2 தடவை கிளிக் பண்ணுமா? ஒரு டைம் தான் கிளிக் பண்ணணும். பண்ண வரலையே. நல்லா அழுத்தியே பண்ணிட்டேன். என்ன பண்ணி வச்சுக்கானே தெரியல. லாக் பண்ணி வச்சுக்கானே இல்ல, கீழே ஜன்னல் பட்டன் மாதிரி ஒரு பட்டன் இருக்கு, கீழே அது கிளிக் பண்ணுங்க. கீழே ஜன்னல் மாதிரி 4 இது மாதிரி இருக்கும் பாரு, விண்டோஸ் பட்டன் தெரியுங்களா? 4 ஜன்னல் மாதிரி இருக்கும். எந்த இடத்துல வரும் பாரு. இருக்கு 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 இருக்கு. அதை வச்சுட்டா அது அழுத்துங்க, வெளியில வருதான்னு பாருங்க. வந்துருச்சு. ஹரே கிருஷ்ணா, வந்துருச்சுமா. கீழே இப்ப தெரியுதா என்னென்ன ஓபன்ல இருக்குன்னு தெரியுதா? இருங்க பாக்குறேன். கீழே இருக்குமா எல்லாம் வந்துச்சுமா. இப்ப இதை நான் இதுல எதை டச் பண்ணணும்? ஜூம் அப்ளிகேஷன் இருக்கா? இருக்குப்பா. அதை கிளிக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பிபிடி ஓபன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பிபிடி ஓபன்ல இருக்கா? 18வது அத்தியாயம். ஓகே பிபிடி ஓபன்ல தான் இருக்குது. அப்படியே ஓபன் ஆகுதா உங்களுக்கு? ஓபன் ஆகுதா பிபிடி? இது அதுதான் இப்ப என் ஸ்கிரீன்ல தெரியுது. சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலை அனுகூல்ய சங்கல்பம். இல்ல, 18வது நம்மளோட L2 பகவத்கீதை 18வது அத்தியாயம் தெரியுதா உங்களுக்கு? L2 இருக்குப்பா, தெரியுதுப்பா. இப்ப நீங்க ஜூம் நம்மளோட லிங்க் அனுப்புங்க. ஜூம் லிங்க் ஓபன் பண்ணிட்டு ஸ்கிரீன் ஷேர் கொடுத்து அதை ஓபன் பண்ணுங்க. எனக்கு என்ன சொல்றீங்க இப்போ? ஜூம் நம்ம அப்ளிகேஷன் ஜூம் லிங்க்ல உள்ள வாங்க மாட்டா. ஜூம் கிளிக் பண்ணுங்க. ஜூமுக்கு வரட்டப்பா. ஜூமுக்கு ஓகே ஓகே ஓகே. இப்ப ஷேர் கிளிக் பண்ணுங்க. இருங்க வரேன், ஜூமுக்கு வரேன். வந்துட்டு மோர் கிளிக் பண்ணி ஷேர் கிளிக் பண்ணி என்டையர் ஸ்கிரீன் கிளிக் பண்ணுங்க. ஜூமுக்கு வந்துட்டேன். இப்ப என்ன பண்ணணும்? மோர் ஐகானை கிளிக் பண்ணுங்க. மோரை கிளிக் பண்ணுங்க. மோர். ஓகே. தேங்க்யூப்பா. மோர் பண்ணிட்டேன். இப்ப என்ன பண்ணணுமா? ஷேர் ஸ்கிரீன் ஷேர் கிளிக் பண்ணுங்க. ஷேருக்கு போகணுமா? மோர்ல ரெக்கார்டு போஸ்ட் வைட் போஸ்ட் ஷேர் வரலையே. ஷேர் இங்க இருக்குதுமா. ஷேருக்கு வரணும். ஓகே ஷேர் வந்து என்டையர் ஸ்கிரீன். விண்டோக்கு அடுத்து பாகவதம் பகவத்கீதை ஷேர். வருதப்பா? தேங்க்யூப்பா. தேங்க்யூ வெரி மச். இதுதான் படிக்க சொன்னேன். படிச்சு டிவோட்டிஸ் இதை படிங்க. விஷ்ணு பிரபு படிங்க. அனுகூல்யஸ்ய சங்கல்பம். அனுகூலஸ்ய சங்கல்பம். பக்தி தொண்டிற்கு சாதகமானவற்றை ஏற்றுக்கொள்ளுதல். பிராதி கூலஸ்ய வர்ஜனம். சாதகமற்றவைகளை நிராகரித்தல். ரக்ஷிய ஸ்திதி விஸ்வாசோ. கிருஷ்ணர் பாதுகாப்பை தருவார் என்ற நம்பிக்கை. கோப்திருத்வே வர்ணம் ததா. பகவானே பாதுகாப்பளிப்பவர் என்று ஏற்றுக்கொள்ளுதல். ஆத்ம நிக்ஷேப. தன்னை முழுமையாக பகவானிடம் வைப்பது. கார்பண்யே பணிவு. வாயு புராணத்திலிருந்து எடுத்து சைத்தன்ய சரிதாமிரதத்துல மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. அதுக்கு பகவத்கீதையில மேற்கோள். அனுகூல்யஸ்ய சங்கல்பம்னா என்ன? இது நமக்கு முக்கியமானது, அதனால சொல்றேன். பக்தி தொண்டுக்கு சாதகமானவற்றை ஏற்றுக்கொள்ளுதல். ஆளுக்கு ஒரு பாயிண்ட் சொல்லணும். இப்போ பக்தி தொண்டுக்கு சாதகமானது என்ன? ஒரு பாயிண்ட் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லணும். பக்தி தொண்டுக்கு சாதகமானது என்ன? ஒண்ணு சொன்னீங்கன்னா போதும். சுந்தரி மத்திய லைனா கூப்பிடுங்க. ஒருத்தர் ஒண்ணு சொல்லி ஆகணும். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும். ஒன்னு முடிச்சு போகுது. அதோட அடுத்து வேற சொல்லுங்க.
மாதாஜி எல்லாத்துக்கிட்டையும் பகவத்கீதை புக்கு கொடுத்து பிரச்சாரம் பண்ணுவதும் பண்ணலாம் மாதாஜி. அது பக்தி தொண்டு சாதமா பிரச்சாரம். ஓகே, அடுத்து சொல்லுங்க வேறவங்க. பக்தர்கள் சங்கத்துல கலந்துக்கிறது. யாரிடமும் பேசும்போது ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, சரி. பிரசாதம் விநியோகம். பிரசாதம் சாப்பிடணும், பிரசாதம் விநியோகம் பண்ணணும். இன்னும் நிறைய இருக்கு பிரபு, நிறைய இருக்குது. பகவத்கீதை மாதிரி புக்கு வாங்கி நம்ம படிக்கணும், கொடுக்கணும். சின்ன புத்தகம் எல்லாம் விநியோகம் பண்ணலாம். அதுவும் பக்தி தொண்டுதான். ஓகே, இன்னும் அதாவது புரிதல் ஈஸியா இருக்கும். முக்கியமானதெல்லாம் விட்டுட்டீங்களே. பக்தி வந்து கேட்டல் நவவித பக்தி பண்றது, மற்றது கேக்குறது. நிக்ஷேபா, அது கரெக்ட். அது நீங்க ஒரு பாயிண்ட் சொல்லிட்டீங்க. கீர்த்தனம், வந்தனம், அது நினைக்கிறதா, அதெல்லாம் பக்தி தொண்டு. அதுக்கு சாதகமானதை ஏத்துக்கணும்ன்றாங்க. எது சாதகமானது? இப்ப நம்ம ஒரு தொழில் செய்யறோம். என்ன தொழில் செய்யறோம்? இப்போ நான் ஒரு வேலை செய்யறேன். என்னது? ஒரு பெரிய ஒரு இந்த கடையில ஒரு மட்டன் ஷாப்ல வேலை செய்யணும்னு வச்சுக்கலாம். பேர் சொல்லக்கூடாது, இருக்குது பேர்லாம் இருக்கு, சொல்ல அது ஒருத்தர் பர்டிகுலர் நம்ம சொல்லக்கூடாது. பெரிய மட்டன் ஷாப், அதுதான் சம்பளம் எனக்கு. அதுல வேலை செய்யறேன்னா அது பக்தி தொண்டுக்கு வந்து பாதகமானது. அதை விட்டுடணும். அதுதான் பிரதிகூல்யஸ்ய வர்ஜனம். அது சாதகமற்றவை நிராகரிக்கிறது. அது சாதகமற்றவைகளை நிராகரித்தல். சாதகமானதை ஏற்றுக்கிறதுனா நீங்க அழகா சொல்லலாம். என்னன்னு? பூ வாங்கி சாமி போடுறது, அவரை கும்பிடுறது, கற்பூரம் கொடுத்து ஊதி பற்றி கொடுத்தது, எல்லாமே சொல்லலாம். நிறைய இருக்குது. சாண்டிங் பண்றது, பகவத்கீதை படிக்கிறது, பாகவதம் படிக்கிறது, அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்றது, நிறைய பக்தி தொண்டு. அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கணும். சாதகமற்றவைனா நம்ம செய்யற ஒரு வட்டி பிசினஸ் பண்றாரு ஒரு சேட்டு, அந்த சேட்டுட்டு போய் நம்ம வேலை செய்யறோம் அப்படின்னா அது பாவமான செயல். அது சாதகம் இல்லாதது. அதை நம்ம ஏத்துக்கூடாது. ஒரு மட்டன் ஷாப்பு, ஒரு டாஸ்மார்க் கடை, இந்த மாதிரி இடத்துல ஒரு வேலை வருது, கோடி ரூபாய் கொடுத்தா கூட அந்த வேலையை நம்ம செய்யக்கூடாது. அது நமக்கு சாதகமற்றது. சாதகமற்றது எது? மது, மாது, மாம்சம், சூது, இது சாதகமற்றது. இதை நாளையுமே நாம விட்டுறணும். அனுகூலியசங்கிறது பகவானுடைய தாம்ல வாழலாம், நிறைய இருக்கு. இப்ப இதுக்கு சொல்லுங்க. லட்சியஸ்தீதி விஸ்வாசோ. விஸ்வாசோ என்ன இது? கிருஷ்ணர் பாதுகாப்பை தருவார்ன்ற நம்பிக்கை. எப்படி பாதுகாப்பு தருவாரு? கோவர்த்தன உங்களுடைய நெட்வொர்க் சரியா இல்ல பிரபு, ஒன்னும் சரியா கேட்கல. இது வந்து எஸ், பாதுகாப்பை தருவார்ங்கிறது நம்பிக்கை. அது எப்படின்னா, இப்போ விருந்தாவன வாசிகள், விரஜவாசிகள் பகவான் சொல்றது அப்படியே நான் கேட்பாங்க. பகவான் சொல்றது ஏன்னா அவர் நமக்கு பாதுகாப்பாரு. சொன்னாரு, நீங்க வழிபடியா செய்றீங்க. இந்திரனுக்கு பூஜை பண்ணாதீங்க, கோவர்த்தன மலைக்கு பூஜை பண்ணுங்க. கோவர்த்தன மலையில தான் புல்கள்லாம் வளருது. அதுதான் நம்ம பசுக்களுக்கு வந்து உணவாகுது. நம்ம யாருக்கு பண்ணணும்? நம்ம இந்த கோவர்த்தன மலைக்கு தான் பண்ணணும். ஏன்னா பசுதான் சமுதாயத்துல மிக முக்கியமான பங்கு. சொல்லுவாங்க, ஒரு பசுமாடு இருந்தா போது ஒரு குடும்பம் வாழ்ந்துடும். சம்சார வீட்டுக்கு ஒரு பசுமாடு. அது போல அவங்க அந்த பகவானே நம்பி இந்திரனுக்கு பூஜை பண்ணாத பகவானுக்கு வந்துட்டு அந்த கோவர்த்தன மலைக்கு பூஜை பண்ணாரு. இது எப்படின்னா, இதுக்கு இப்ப குரங்கு குட்டி இருக்குது, பூனைக்குட்டி இருக்குது. பூனைக்குட்டி எப்படி தூக்கிட்டு போகுது? பூனைக்குட்டிய பூனை எப்படி தாய் பண்ண தூக்கிட்டு போகுது சொல்லுங்க. அப்ப அந்த பூனை எந்த நம்பிக்கையில இருக்குது? அந்த பூனைக்குட்டி எந்த நம்பிக்கை இருக்குது? தாய் நம்மள கடிக்காதுன்னு அந்த தாயை திருப்பி பிடிக்கிறது இல்ல. குரங்கு குட்டி எப்படி? குரங்கு குட்டி பிடிச்சிக்கோ. ஆனா அது என்னன்னா, நான் நினைப்ப சொல்லும்போது அது அதுதான் கெட்டியா பிடிச்சிக்குதே. பிடிக்க வேணாம். எதுக்கு பிடிக்கணும்? திரௌபதி அம்மா என்ன செஞ்சாங்க? சேலையை இழுத்து பிடிச்சுக்கிட்டாங்க. சேலையை இழுத்து பிடிச்சுக்கிட்டு கிருஷ்ணா கோவிந்தா அப்படின்னாங்க. அவங்க மேல நம்பிக்கை, அந்த நம்பிக்கை வச்சு பகவானை கூப்பிட்டாங்க. பகவான் வந்தாரா? வரல. ஏன் வரல?
2 கையை வசத்து நோட்டு வந்துட்டார். நம்பிக்கை முழு நம்பிக்கை வைக்கணும். அவங்க மேல நம்பிக்கை, அவங்க மேல தனக்கு மேல தன் மேல தனக்கு நம்பிக்கை. என்னதான் கூப்பிடலாம் இருந்தாலும் அவன் துணி பிடிச்சிட்டு என்ன பண்றது அப்படின்னு கையை வச்சுட்டு இருக்காங்க, விட்டுட்டாங்க. என்னன்னு ஒரு பழமொழிக்கு தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன முளம் என்னங்கிற மாதிரி அப்படியே கிருஷ்ணா அப்படின்னு விட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கையை தூக்கிட்டாங்க. கிருஷ்ணா கோவிந்தா அப்படின்னு கூப்பிட்டாங்களோ இல்லையா பகவான், அப்படியே டிசைனா சார் பகவான் கொடுக்குறாரு. துச்சாதனன் அப்படியே டயர்ட் ஆயிடுறான். சேலைய உருவி மலைமலையா உருவி அந்த பாதுகாப்பை தருவான்னு நம்பிக்கை வேணும். எது மாதிரி பூனைக்குட்டி மாதிரி, பூனைக்குட்டி அப்படியே விட்டுருது உடம்ப. அது பல்ல கட்டி கொண்டு போய் வேற இடத்துல வைக்குது. அந்த பூனைக்குட்டிக்கு இருக்கிற ஒரு இதுதான் நமக்கு வரணும், ஸ்ரத்தா. ஓகே, பகவானே பாதுகாப்பு அளிப்பன்னு நம்ம அதை ஏத்துக்கணும். ஆத்மனிகேஸ்வர யார் வந்து தன்னை முழுமையாக பகவான் ஒப்படைச்சாங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. கடைசி இருக்கு முழுமையாக ஆத்ம நிவேதனமா பண்ணவங்க யாரு? நவவித பக்தி சேவையில ஆத்ம நிவேதனம் யாரு பண்ணாங்கோ? யோசனை பண்ணுங்க. மகாபலி சக்கரவர்த்தி. பிரகலாதன் முழுமையா கொடுத்தாருன்னா கொடுத்தாரு. ஆனா ஆத்ம நிவேக்ஷனா அப்படியே ஆத்மாவோட தன்னையே பலி சக்கரவர்த்தி கொடுத்தாரு. 3 அடி மண் கேட்டாங்க வாமன தேவர் பகவானிடம். அப்ப 1 அடி 2வது அடி 3வது அடி வைக்கிறதுக்கு இடம் இல்ல, 2 அடியில ஃபுல்லா அடிச்சார் பகவான். 3வது அடி தலையை குனிஞ்சு கொடுத்தாரு, என்னை எடுத்துக்க ஃபுல்லா அப்படின்னுட்டு ஆத்மாவோட. ஆத்மா அதுதான் முழுமையா பகவான் முழுமையா நம்மளை ஒப்படைச்சிடணும். ஓகே, கிளாஸ் இது பயன்கள்லாம் படிச்சுட்டோம். பகவத்கீதையை சொல்லித்தரவங்களுக்கு பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுகிறது. பகவானிடம் திரும்ப செல்வோம். பகவானுக்கு பிரியமான ஒரு சேவகன் ஆறாங்க. அதே மாதிரி கேட்கறவங்களுக்கு என்ன சொன்னேன், இந்த ரொம்ப பண்ணுது மக்கள். கேட்கறவங்களுக்கு மாணவர்களுக்கு என்ன நன்மை, மாணவர்களுக்கான வரங்கள் என்னென்ன சொன்ன சொல்லுங்க. கேட்கறதுனால புலன்கள் எல்லாம் தூய்மை அடையும். பக்தி சேவையில வந்து மேற்கொண்டும் படிப்படியாக கேட்கறவங்களும் ஆன்மீகமா முன்னேற்றம் வருவாங்க, பக்தி தொழில ஈடுபடுவாங்க, பகவான அவங்களோட அறிவால் வழிபடுவாங்க. இது யார் சொன்னாங்க? நான் அறிவிக்கிறேங்கிறார் பகவான். நான் சொல்றேன்னு சொல்ல, அறிவிக்கிறேன். அறிவிப்புனாவே முக்கியமானது தெரியுங்களா? அறிவிக்கிறதுக்குன்னா முக்கியமானது. ஓகேவா? அறிவிக்கிறேன்றாரு பகவான். அடுத்து இந்த கேட்கறவங்க என்ன பண்றாங்க, இதை படிங்க. யார் படிக்கலையோ படிங்க, படிக்காதவங்க படிங்க. நீ படிக்க வைக்கிறேன், கண்டினியூ படிங்க. மேலும் நம்பிக்கை படிக்கவா? படிங்க மாதாஜி, படிங்க. பெண்ணரசி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மேலும் நம்பிக்கையுடன் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கிறானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். தேங்க்யூ மாதாஜி. எஸ், அடுத்து படிங்கம்மா. நம்ம இதுக்கு பேர்லாம் 72 72 இது வேற. இப்ப இந்த பகவத்கீதையில வந்துட்டு எப்படி நம்ம நன்மை அடையலாம், இதை படிச்சிருங்க. ஸ்கிரீனை பார்த்து படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாராம்சம்: பகவத்கீதையின் ஞானத்தினால் எப்படி நன்மை அடைவது? விநியோகம் செய்யுங்கள். தூய பக்தி தொண்டு நிச்சயமாக கிடைக்கும். கிருஷ்ணரிடம் செல்லலாம். படியுங்கள். இது அறிவினால் வழிபடுவது போன்றது. நம்பிக்கையுடன் பொறாமையின்றி கேளுங்கள். பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடையலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எப்படி நம்ம இது வந்து நம்ம வந்து பகவத்கீதை விற்கிறேன்னு சொல்லவே கூடாது. நம்ம விற்கிறேன்னு சொன்னாவே அது வார்த்தை சரி கிடையாது.
ஏதோ பணத்துக்காக விற்கிற மாதிரி ஆகுது. அது இல்ல, விநியோகம் பண்றோம். நாங்க கொடுக்குற ஒரு காசும் அங்க கோயில் கட்டுறதுக்கு போகுது, பிரசாதத்துக்கு போகுது, எல்லாமே பக்தி தொண்டுக்கு தான் போகுது. அந்த பணத்தை யாருமே பர்சனலா எடுத்து யூஸ் பண்றது கிடையாது. நமக்கு அதை கிடைக்கிற ஒரு பலனை சொல்றேன் நான். பகவான்கிட்ட போலாம். இப்ப நீங்க படிக்கிறீங்க இல்லையா, படிக்கிறதெல்லாம் அறிவினால் வழிபடுறோம். இது பகவான நம்பிக்கையா கேட்கணும், பொறாமை இல்ல கேட்கணும், பொறாமை இல்லாம கேட்கணும். அப்படி கேட்கறதுனா நமக்கு என்ன கிடைக்குது? நம்மளுடைய பாவ விளைவுகள் நீங்கி புண்ணிய செஞ்சவங்க இருக்கிற லோகம் இருக்குது, மங்களகரமான லோகம். அங்க போய் நம்ம சேர்வோம். நாம வந்துட்டு சமுதாயத்துக்கு ஒருத்தர் ஒரு சேவை செய்யறாங்க. என்னென்ன சேவை செய்யறாங்க சொல்லுங்க. என்னென்ன சேவை செய்யறாங்கன்னா, கொடுக்குறாங்க, ஏழைகளை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, கல்வி சாலையை அமைக்கிறாங்க, இதெல்லாம் செய்யறாங்க. இதெல்லாம் எதுக்கு வருது? இந்த மெட்டீரியல் வாழ்க்கைக்கு நமக்கு உதவியாகுது. மெட்டீரியல் வாழ்க்கைக்கு, இந்த பௌதிக வாழ்க்கைக்கு, இந்த ஜடவுரலை பாதுகாக்கிறதுக்காகுது. ஆனா பகவானை வெளிப்பட்டு அவருடைய சேவகன் ஆகி பகவத்கீதையின் செய்தியை நாம வந்து சமூகத்துல பரப்பணும். இதுதான் உண்மையானுமே சமூகத்திற்கு நம்ம செய்யற ஒரு உண்மையான சேவை. எதுன்னா பகவத்கீதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்கிறாரு அதை நாம வந்து மக்களுக்கு சொல்லணும். பகவான் என்ன சொன்னாரு ஒரு ஸ்லோகத்துல, என்ன சொல்லிருக்காரு சொல்லுங்க. யாருக்காச்சும் நினைப்பு இருக்குதா? இந்த மாதிரி என்னை பற்றிய செய்தியை எடுத்து கூறுபவன் தான் எனக்கு மிகவும் பிரியமானவன், அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆக முடியாது. பகவான் கிருஷ்ணர் ஒரு ஸ்லோகத்துல சொல்லியிருக்கிறாரா இல்லையா? அத சொல்லணும். நீங்க சொல்லுங்கன்னு எதிர்பார்த்து நீங்க சொல்லாதெல்லாம் நானே சொல்றேன். இதுதான் என்ன சேவைங்கிறது. எது சேவை சொல்லுங்க. ஏன் இது சேவை சொல்றோம்? இதுதான் உண்மையான சேவைன்னு ஏன் சொல்லுங்க. ஏன் சொல்றேன்னா இதை நான் உங்களுக்கு சொல்லி தரல, அதனால உங்களுக்கு நான் கேள்வி கேட்க நானே சொல்லிடுறேன். இது உண்மையான சேவை. ஏன்னா இது இந்த அழிய போற உடம்புக்கு செய்யற சேவை இல்லை, அழியாத நித்தியமான ஆத்மாவுக்கு செய்யக்கூடிய ஒரு சேவை. இதனால நம்ம பகவான் கிட்ட போவோம். எங்கிருந்து வந்தோமோ அங்க போறோம். வீடா விடுதியான்னு பார்த்தோம், நம்ம வீட்டுக்கு நம்ம போறோம். அதனால உண்மையான சமூக சேவைங்கிறது பகவத்கீதையை மக்களுக்கு எடுத்து கொடுக்கணும். இது பயங்கர மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்ச்சியை உண்டு பண்ணுது. வாங்கி நான் 10 வருஷம் வீட்டுல அப்படியே வச்சிருந்தாச்சு, தொடவே கிடையாது. ஏதோ வாங்கணும்னு ஒரு எண்ணம் சொல்றாங்கன்னு வாங்கியாச்சு. 10 வருஷமா தொடல. 30 வயசுல வாங்கினேன். 27 வயசுல வாங்கியிருப்பேன். அது தொட்டது 40 வயசுல தான் நானே தொட்டேன். எவ்வளவு வருத்தப்படுறேன். 10-12 வருஷம் வீண் பண்ணிடுமேன்னு ரத்த கண்ணீர் வர்றேன், விடுறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அதனோட அருமை தெரியல, தெரியாத உட்கார்ந்து இருந்தாச்சு. ஏதோ அந்த பகவான் புண்ணியத்துல இப்ப நம்மளாம் வந்திருக்கோம்னா போன ஜென்மத்துல செஞ்ச ஒரு நல்ல ஒரு புண்ணிய கர்மா, இல்ல போன ஜென்மத்தில் நம்ம வந்து பகவானுடைய பக்தரா இருந்திருப்போம். அதனால பகவான் வந்துட்டு அப்படியே நம்மளை கூட்டிட்டு வந்துட்டாரு. நாம என்ன பண்ணணும்? நம்மள மாதிரி இருந்தவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு இதை கொண்டு பரப்பணும். ஒருத்தரையாச்சும் நீங்க ஒருத்தரை எடுத்துங்க, நான் சொல்றேன், ஒருத்தரையாச்சும் நீங்க ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபிக்க வைக்கணும். ஒருத்தரையாச்சும் ஏகாதசி பாஸ்டிங் இருக்க வைக்கணும். ஒருத்தரையாச்சும் நம்ம இந்த கிளாஸ்ல இந்த வகுப்புல கொண்டாந்து சேர்த்தணும். அதாவது 18 நாள் பகவத்கீதை யாம் பெற்ற இன்பம் பெருக இம்மயகம் அப்படின்னுட்டு இதை கேளுங்க. இப்பதான் இன்னைய பாடம், இப்பதான் இவ்வளவு நேரம் கழிச்சு இப்பதான் இன்னைய பாடம் ஆரம்பிக்குது. 9:40. இத ஸ்லோகம் படிச்சு பூஜா ஸ்ரீ மாதாஜி படிச்சிட்டீங்களா? படிங்க ஸ்லோகம் படிச்சு. கச்சித் ஸ்ருதம் பார்த்த त्वयैकाग्रेण चेतसा कच्चित् अज्ञान सम्मोह प्रणष्टस्ते धनञ्जय. பிதாவின் மகனே, செல்வத்தை வெல்வோனே, நீ இதனை கவனமான மனதுடன் கேட்டாயா? உனது அறியாமையும் மயக்கமும் தற்போது நீங்கிவிட்டதா? ஹரே கிருஷ்ணா. பகவான் கேட்கிறாரு, பிரித்தான்னா யாரு? அவங்களுடைய அத்தை குந்தி தேவியின் மற்றும் ஒரு பெயர். செல்வத்தை வெல்வானோ, அதுக்கு ஒரு பேர் இருக்குது. அது என்ன பேர் தெரியுமா? இது வந்து உங்களுக்கு தெரியாது. டிவோட்டிஸ் ரொம்ப நாளா இருக்க டிவோட்டிஸ் சொல்லுங்க. செல்வத்தை வெல்வோனே அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? இது வந்து அர்ஜுனனுடைய இன்னொரு பெயர். நினைப்பச்சுங்க, தன ஜெயன்
தனஞ்சயன். தனம்னா செல்வம், நம்ம சொல்லுவோம் தனலட்சுமி அப்படின்றமா, தனம். இந்த ரெண்டு இடத்துல சொல்றாரு, பிரித்தாவின் மகனே தனஞ்சயன் அப்படிங்கிறது செல்வத்தை வெல்வோனே. இதை நீ கவனமா கேட்டியா? இப்போ உன்னோட அறியாமை மயக்கம் இருந்துச்சா? என்ன அறியாமை இருந்தா அப்படி சொல்லுங்க, என்ன மயக்கத்துல இருந்தா அப்படி? அடுத்த ஸ்லைடுக்கு போனா வரும், உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க. முதல் அத்தியாயம், 2வது அத்தியாயம், அதுல என்ன வருது? சொந்தக்காரங்க. யார் சொன்னீங்க பிரபு? யார் சொன்னீங்க? உமாபதி. கரெக்ட். என்ன அறியாமை? நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்குதான் பகவான் இதெல்லாம் சொன்னது. சண்டை போட மாட்டேன். இன்னொன்னு சொன்னாரு, நம்ம உடல் இல்லை, ஆத்மா. நீ அழிக்க போறது நீங்களுடைய ஜட உடலதான், ஆத்மாவை அல்ல. நான் ஏற்கனவே இவங்களை எல்லாம் நான் இது பண்ணிட்ட பாரு, இதெல்லாம் நான் முடிச்சிட்டேன். நீ ஒரு சவிய சாட்சி. சவிய சாட்சின்னா நீ ஒரு கருவி அப்படின்னு சொல்றாரு பகவானே. இப்ப நீங்க இத புரிஞ்சுக்கிட்டீங்களா? திரும்ப சொல்லலாமா? ஓகே, சொல்லுங்க டிவோட்டிஸ். ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. இது பண்ணிக்கமா. ஸ்ரீ கிருஷ்ணரை குருவாக அடைந்த அர்ஜுனன் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி. ஸ்ரீல பிரபுபாதரை போன்ற ஒரு குருவை அடைந்த நாம் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள். ஹரே கிருஷ்ணா. நம்மளும் அதிர்ஷ்டசாலிகளா இல்லையா? எல்லாரும் அதிர்ஷ்டசாலிகள் தான். ஏன்னா பிரபுபாதர்ன்ற ஒரு குரு நமக்கு கிடைக்கலன்னா நாமெல்லாம் இப்ப என்ன பண்ணிட்டு இருப்போம்? எங்கேயோ பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு இருப்போம். கண்டிப்பா டிவி, நாளா டிவி தான் பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு இருப்போம், இல்லாட்டி கதை பேசிட்டு இருப்போம், இல்லாட்டி தூங்கிட்டு இருப்போம். அறியாமையில தான் இருந்திருப்போம். நம்மளுடைய அறியாமை கண்ணை திறந்தவர். ஓம் அஞ்ஞான திபுரம் தசியங்கிறோம். அஞ்ஞான அப்படிங்கிறது, அஜ்ஞானங்கிறது அறியாமைங்கிற இருள். அந்த அஜ்ஞானத்தை போக்குனவரு நம்முடைய குரு. ஓகே, அர்ஜுன் சொல்றா அப்படி. இப்போ என்னன்னு சொல்லுங்க. யார் இது வரைக்கும் யார் படிக்கல, பிளீஸ் தயவு செய்து படிங்க. இந்த கிளாஸ் முடிய போகுது. நாளையோட இது உமாபதி சிவா இவங்க எல்லாம் படிங்க பிரபுஜி. எல்லாரும் ஒவ்வொன்னா படிங்க பிரபு. பத்ரிநாத் பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசத்தின்படி செயல்பட தயாராக உள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த 4 வரியில 4வது வரி மிக முக்கியமான ஒரு வரி. என்ன சொல்லுங்க? கரிஷ்யே வசனம் தவ. கரிஷ்யே வசனம் தவனா தங்களது உபதேசங்களின் படி செயல்பட தயாராக உள்ளேன். இது யார் சொல்றது? அர்ஜுனன். அர்ஜுனன். இப்ப நான் உங்களை கேக்குறேன், நீங்க என்ன சொல்றீங்க? அர்ஜுன் சொன்ன மாதிரி கேட்ட மாதிரி தான் மாதாஜி நாங்களும் கேக்குறோம். வெரி குட், வெரி குட். பகவான் எப்படி சொன்னாரோ அதான் அர்ஜுனன் கேட்டாரு. நீங்களும் வந்துட்டு கரிசிய வசனம் தவ. இதை எல்லாரும் ஒரு டைம் கடகரன்னு படிக்க பார்க்கலாம். நல்லா படிச்சுட்டாங்க. படிங்க, சான்ஸ். ஏன்னா இது நீங்க சொல்றீங்க, பகவானை பார்த்து நீங்க சொல்றீங்க. படிங்க, ஒருத்தர் எல்லாருமே படிங்க. டைம் இருக்கு, நாளைக்கு கூட கிளாஸ் டைம் இருக்கு, படிங்க. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரோ, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களில் படி செயல்பட தயாராக உள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் பிரபு, சீக்கிரம் படிங்க, எல்லாரும் படிக்கணும். உமாவதி சிவா பிரபு படிச்சுட்டு வாங்க பிரபு. எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரா. அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்கள் உபதேசங்களின் படி செயல்பட தயாராக உள்ளேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. டக்குன்னு படிங்க, அடுத்தவங்க.
சொல்லுங்க பிரபு, படிங்க. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரை, வீழ்ச்சி அடையாதவரை, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் குமுதரவி மாதாஜி, நீங்க என்ன படிக்கிறேன்னு நினைக்கிறேன். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு பிரபு, நீங்க படிங்க பிரபு. யார் படிக்கல கூப்பிடுங்கம்மா. எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் தான் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்து விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின் படி செயல்பட தயாராக உள்ளேன். தேங்க்யூ மாதாஜி. விஷ்ணு பிரபு. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின் படி செயல்பட தயாராக உள்ளேன். ஹரே கிருஷ்ணா. பூஜஸ்ரீ மாதாஜி, நீங்க ஸ்லோகம் படிச்சு அப்படியே பொருள் சொல்லிருங்க மாதாஜி. ஓகே. அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோஹ ஸ்மிருதிர்லப்தா த்வத் பிரசாதான்மயாச்யுத ஸ்திதோஸ்மி கத சந்தேஹ கரிஷ்யே வசனம் தவ. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சியடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின் படி செயல்பட தயாராக உள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யார் படிக்கிறத படிச்சு முடிச்சிட்டீங்களா? பத்ரிநாத் மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. சொல்லுங்க மாதாஜி, படிங்க. எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலும் இருந்தும் விடுபட்டு நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மோகனசுந்தரம் பிரபு படிச்சிட்டீங்களா பிரபு? படிச்சிட்டீங்களா? படிச்சிட்டேன் மாதாஜி. மோகனசுந்தரம் பிரபு படிச்சிட்டேன் மாதாஜி. ஓகேங்க. வேற பத்ரிநாத் பிரபு அவர்தான் படிக்கல. பத்ரிநாத் பிரபு. சரி, என்ன சொன்னீங்க? சரிங்க மாதாஜி, படிச்சுட்டு அடுத்து போங்க. இப்போ நீங்க எல்லாமே நம்ம எல்லாருக்குமே மயக்கம், நமக்கு மயக்கம் நீங்கிருச்சு. நமக்கு இந்த இடத்துல வீழ்ச்சி அடையாதவர்னா அச்சுதன் சொல்றாரு பாருங்க. அச்சுதரே, கிருஷ்ணரே, அச்சுதரே, நீங்க வீழ்ச்சி அடையாதவரு. நாம பகவான்கிட்ட சரணடைஞ்சா நம்மளும் வீழ்ச்சி அடைய மாட்டோம். நமக்கு வாழ்க்கையில் வீழ்ச்சியே கிடையாது. நாம உறுதியோட இருக்கணும். எது இருக்கணும்? நாம பக்தி தொண்டு செய்யணும். பகவான் என்ன சொல்லிக்கிறாரு? அவரை நம்ம புரிஞ்சுக்கணும். பக்தியா மாம ஜமாதின்னுக்கிறாரு. அதனால பக்தி தொண்டினால் மட்டும்தான் எனக்கு அறிஞ்சிக்க முடியுங்கிறாரு. நாம பக்தி தொண்டு செய்யலாம் பகவானுக்கு. பகவானோட உபதேசங்கள் படி நாம நடக்கணும். இப்ப அர்ஜுனன் உணர்வுகள் திரும்ப படிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனனின் உணர்தல், மயக்கம் நீங்கிவிட்டது, நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன், எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு உறுதியுடன் உள்ளேன், தங்களின் கிருஷ்ணரின் உபதேசங்களின்படி செயல்படுகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நாம் அனைவரும் அப்படியே செயல்பட வேண்டும். நமக்கு ஒரு நம்பிக்கை வேணும். என்ன நம்பிக்கை? படிங்க குணக்குட்டி மாதிரி. நான் கிருஷ்ணரை சரணடைந்தேன் என்றால் அவர் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார்.
நாம் தயாரா? நாம் நாம் தயாரா? தயாரா இருக்கிறோம் மாதாஜி, தயாரா இருக்கிறோம் மாதாஜி. தயார் மாதாஜி. தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. L3 போறதுக்கு இந்த குரூப்ல இருக்கிறவங்க எல்லாரும் ரெடியா இருக்கிறோம். கிருஷ்ண உபதேசம் கேட்டுக்க. அதுதான் சரிங்க. பகவத்கீதையின் செய்தியை கவனத்துடன் கேட்ட பிறகு அர்ஜுனன் உறுதியும் தயாராக இருக்கிறார். அவர் கிருஷ்ணனின் உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன் என்று சொன்னார். நாமும் தயாரே. 74 படிச்சுக்கலாம் மாதாஜி. ஸ்லோகஸ் படிக்கணும் மாதாஜி. என்னமா ஸ்லோகம் 2 ஸ்லோகம் வந்து படிக்கலாம் மாதாஜி. இன்னைக்கு கத்து கொடுங்க. இன்னும் 8 மாசம், அது 8 நிமிஷம் இருக்குது. முடிச்சுட்டு சொல்லலாம். நாளைக்கு சொல்லலாம்னு சொன்னாங்க மாதாஜி. நாளைக்கு சொல்லலாமா? ஓகே மாதாஜி, இது படிச்சுக்கலாம் மாதாஜி. இது 4 தான் இருக்குங்க. ஓகே. 74, 75, 76, 5 இருக்கு. ஆமா மாதாஜி, முடிச்சிடலாம் மாதாஜி இன்னைக்கு. 5க்கு எத்தனை ஸ்டேட்? 1 2 4 5 6 7 8 9 ஸ்லைட் இருக்குது. 9 நிமிஷத்துல ஒரு ஸ்லைட் இருக்கும். அப்ப ஓகே மாதாஜி. சஞ்சீவன் கூறின அடுத்தது படிக்கலாமா மாதாஜி? சஞ்சீவன் கூறினது பத்தி படிங்க. யாரு படிக்கிறீங்க? விஷ்ணு பிரபு, நீங்க படிச்சிருக்கு பிரபு, கிளாஸ் படிங்க. சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகின்றது. வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக இரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். வியாசரின் கருணைனா என்ன? யாருக்காவது புரியுதா? சஞ்சயன் சொல்றாரு, உருவாக்கி கொடுத்தாரு. வெரி குட் வெரி குட். சொல்லுங்க பிரகாஷ், சொல்லுங்க. அத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க, கேட்கட்டும் எல்லாரும். வியாசர் தான் கதையை வந்து நமக்கு வந்து நேரடியா, அவர் தானே பகவானோட இலக்கிய அவதாரம். ஸோ அதனால அவர் வந்து உருவாக்கி கொடுத்ததுனால அவரோட கருணையால கேட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது இல்ல, நான் ஒரு இது மாதாஜி போட்டு என்னாச்சுன்னா, இந்த போரு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வியாசர் வந்து திருதராஷ்டிர கேட்கிறாரு, என்னன்னு, நீங்க இந்த போரை நேரடியா பாக்குறீங்களா? அப்ப உங்களுக்கு கண்ணு வேணுமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு திருதராஷ்டிரன் மறுத்துறாரு. ஏன் மறுத்துறாரு? எப்படி இருந்தாலும் ஒரு தரப்புல இறந்துருவாங்க. சண்டையில ஒருத்தர் போயிடுவாங்க, ஒருத்தர் இருப்பாங்க. என்னுடைய குலம் அழிஞ்சிருது. இத வந்து நான் என் கண்ணால் ஏதாவது ஒருத்தர் அழியிறாங்க இல்லைங்களா? என்னுடைய குலம் அழிவதை நான் என் கண்ணால் பார்க்க விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்து இன்னொரு கருத்து என்ன சொல்லப்படுதுன்னா, சண்டை ஸ்டார்ட் ஆக போகுது, இப்ப கண்ணை கொடுத்து அவர் வந்து அந்த வாய்ஸ் மூலமே கண்டுபிடிச்சுக்கிட்டவரு. இது துரியோதனன், துச்சாதனன், இது துச்சலை, அவங்க ஒருத்தரையும் அவருடைய வாய்ஸ் மூலமா பார்த்தாரு. ஆனா கண்ணை திறந்து பார்க்கும்போது என்னைக்கு அந்த 100 பிள்ளைங்க இருக்கிறாங்க, என்னைக்கு ஒருத்தையும் பாக்குறது, இங்க பஞ்சபாண்டவன் என்னைக்கு பாக்குறது, எல்லாரும் என்னைக்கு பாக்குறது அப்படின்னு ஒரு கருத்து. என்னைக்கு பார்க்க முடியும் சொல்லுங்க? அதனால அவர் வந்து மறுத்துறாரு, எனக்கு கண்ணு வேணான்னுட்டு. அதனால இப்ப என்ன டிவி, அந்த காலத்துல பகவானே கொடுத்தாரு. யாருக்கு? சஞ்சயனுக்கு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் முதல்ல டிவி கொடுத்தது, முதல் டிவியே கொடுத்தது. இப்ப பாரு, அங்க போர்க்களத்துல இருட்டுல சரி, பகல்ல சரி, மறைவுல சரி, இன்டைரக்ட் டைரக்ட் எப்ப எங்க நடந்தாலும் அது உனக்கு தெரியும், அதை நீ சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து ஒரு திவ்ய திருஷ்டிய சஞ்சயனுக்கு கொடுக்குறாரு. அதை வச்சுதான் அங்க நடக்கிற ஒன்னொன்னையும் திருதராஷ்டிரருக்கு சஞ்சயன் சொல்றாரு. இந்த வந்து இது வந்து இந்த உரையாடல் யாருக்கும் தெரியாது, இவங்களுக்கு மட்டும்தான், பகவானுக்கும் அர்ஜுனனுக்கும் நடக்குது. இத வந்து டைரக்டா கேட்டாரு யாரு? சஞ்சயனு. அதனால அவர் சொல்றாரு, இதை நான் டைரக்டா கேட்டதுனால அவருக்கு புல்லரிச்சிச்சு, உடம்பு புல்லரிச்சிருச்சு. இது வந்து மிக மிக ரகசியமான உரையாடல், இதை நான் கேட்டேன்னு அவர் வந்து இதா சொல்றாரு. இப்ப படிங்க நீங்க படிக்கணும். 25 படிங்க பிரபு. அடுத்த பிரபு
அடுத்து யார் படிங்க. ஆன்மீக குருவினுடைய அனுகிரகத்தால் கிருஷ்ணர் கொல்ல முடியும். கிருஷ்ணரை கொல்ல வெரி முடியும். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர், சஞ்சயனுக்கு வியாசர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. எப்பேற்பட்ட ஆன்மீக குரு வேணும்னா சீடப்பரம்பில் வந்த ஆன்மீக குரு, அந்த மாதிரி ஆன்மீக குருவோடைய அனுகிரகம் தான் நமக்கு கிடைக்கணும் இப்ப இருக்கிறது. அப்படி அவங்க மூலமா தான் நம்ம வந்து கிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியும். அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ணர் கிடைச்சாரு, சஞ்சயனுக்கு வியாசர் கிடைச்சாரு. நமக்கு யார் கிடைச்சிருக்கிறாங்க? நமக்கு இஸ்கான் தூய பக்தர்கள் நிறைய பேர் இருக்காது. பிரபுபாதர் இல்ல, சாரி, பிரபுபாதரின் வழிவந்த தூய பக்தர் குரு மகாராஜ் பிரபு, குரு மகாராஜுகள் நமக்கு தீட்சி கொடுக்குறாங்க பாருங்க. இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறவங்க சிக்ஷா குரு நிறைய பேர் நமக்கு இருக்கலாம். நீங்க ஒருத்தர் கத்துக்க மாட்டீங்க, நிறைய பேர்த்து கத்துக்குவீங்க. அவங்கன்னா சிக்ஷா குரு, தீக்ஷா குரு, தீட்சை அளிக்கும் குரு. அந்த தீட்சை கொடுக்குறாங்க பாருங்க, அந்த குருவோட கருணையால நம்ம சரிங்களா? இப்ப நாங்க சொல்லும் போதே என்னன்னு, நாங்க எங்க குரு வந்து சொல்றத சொல்றோம், லைனா வருது. இருந்தாலும் நம்ம அந்த அளவுக்கு கிடையாது. ஆன்மீக குருங்கிறது தீட்சை குரு. நீங்க இந்த மாதிரி சொல்லி கொடுக்கணும், சிக்ஷா கல்வி சொல்லி தருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நமக்கு நம்மளுடைய ஆன்மீக குரு பிரபுபாதர்கிட்ட வந்து தீட்சை வாங்கிருக்காங்க, அந்த குரு நமக்கு தீட்சை கொடுப்பாங்க. அவங்கதான் ஆன்மீக குரு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. 76 மாதாஜி, 76 படிங்க பிரபு. யாராவது சண்முகசுந்தரம் பிரபு படிங்க, உமாவதி சிவா பிரபு படிங்க. பெண்ணரசி மாதாஜி இருக்கிறாங்களா? மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பமடைகின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவருக்கு அப்படியே அதை கேட்டு அப்படி என்னாச்சு, புல்லரிச்சிருச்சு. அவர் உணர்ச்சி வசப்படுறாரு. அந்த அளவுக்கு அதுலயே ஐக்கியமாயிட்டாரு. ஏன்னா இது பகவானுடைய திருவாயிலிருந்து வருது இல்லைங்களா? சொல்லுங்க. மன்னனே, பகவான் கிருஷ்ணருடைய அந்த அற்புத ரூபத்தை நினைத்து நான் மேன்மேலும் வியப்பில் மூழ்கி மீண்டும் மீண்டும் இன்பம் அடைகிறேன். இதுல அற்புத ரூபங்கள் எதை குறிக்குது? நீங்க சொல்லி நான் சொல்லவே மாட்டேன். அற்புத ரூபம் நேற்று பிரபு சொன்னதுக்கு அந்த ஹோம்ஒர்க் கொடுத்தேன், அந்த பொருளைய படிங்கன்னு சொன்னேன். ஷியாமசுந்தர ரூபம். வெரி குட். சொன்னது யாரு? பாத்தீங்களா? அதுக்குதான் அந்த நினைப்பு வந்து நினைக்கணும்னு தான் நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்கா கொடுத்தேன். எல்லாருமே டக்குன்னு ஷியாமசுந்தரம் சொல்லிங்க, இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன் நானு. ஷியாமசுந்தர ரூபம் வந்து யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. பகவான் வந்து ஷியாமசுந்தர ரூபத்தை யாருக்கும் காமிக்க மாட்டாரு. கோவிந்தா காட்டுவார், நாராயண காட்டுவார், வர எல்லாருக்குமே நீங்க. ஆனா இந்த ஷியாமசுந்தர ரூபம் வந்து காண்றது மிக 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 அரிதானது. அதனாலதான் வந்துட்டு அற்புத ரூபம் இந்த இடத்துல சொல்றாரு சஞ்சயன். ஓகே. அது அப்படியே வியப்புல மூழ்கி மீண்டும் மீண்டும் அவர் இன்பம் அடைகிறார், நாமும் இன்பம் அடையலாம். சஞ்சயனுக்கு என்ன அதுல செஞ்சனால என்ன ஏற்பட்டது? ஏற்படுது. படிங்க நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிக்கிறீங்களா? சரணலதா மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. சஞ்சயனின் உணர்தல். மயிர் கூச்சம் ஏற்படுகின்றது. விவசாயருடைய கருணையை ஒப்புக்கொண்டார். அற்புதமான மற்றும் புனிதமான உரையாடல். மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் சிலிர்ப்பூட்டும் இன்பம். கிருஷ்ணருடைய அற்புத ரூபத்தை நினைத்து வியப்பில் மூழ்கி மீண்டும் மீண்டும் இன்பம் அடைகின்றேன். முடிய போகுது. உணர்வுகளை பட்டியலிட்டுள்ளார். நாமும் நம்முடையதை பட்டியலிடலாமா? இப்பொழுது நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுக்கு நீங்க எல்லாம் நாளைக்கு பதில் சொல்லணும். ஏன்னா மணி 10 ஆயிடுச்சு. ஒரே நிமிஷம் இருங்க. பூஜஸ்ரீ மாதாஜி, நீங்க ஸ்லோகம் படிச்சு இந்த பொருளை சொல்லிருங்க மாதாஜி. சரி, ஓகே. எல்லாரும் பிரேயர் பண்ணிக்கங்க. எத்ர யோகேஸ்வரா எத்ர பார்த்தோ தனுதரஹ தத்ர ஸ்ரீ விஜயோ பூதி த்ருவா நீதிர் மதிர் மம.
மதிர் மாமா என்னுடைய அபிப்பிராயம் என்ன சொல்றாரு? யோகிகள் இறைவன் யாரு? கிருஷ்ணர். எங்கெல்லாம் இருக்கிறாரோ உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் நிச்சயம் பட்டியல் போட்டுக்கங்க. செல்வம், வெற்றி, அசாதாரண நியாயம், 4 இந்த 4 எனது அபிப்பிராயம் முடிக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு இந்த புக் கொடுத்துட்டேன், பாத்துக்கங்க. இத நாளைக்கு நீங்க சொல்லணும். சந்தேன் தன்னுடைய உணர்தலை பட்டியலிட்டார். நாமும் நம்முடைய உணர்தலை பட்டியலிடலாமா? இப்போது நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? இதுக்கு நீங்க நாளைக்கு பதில் சொல்லணும். ஓகே? பைசா கிருபா சிந்து பை ஏவச்ச பலிதானம் பாவனேபிய வைஷ்ணவேபிய நமோ நம ஆனந்த குடி பக்த விருந்த கி ஜெய். சாமர்த்திய ராஜாஸ் தாகூர் கி ஜெய். ஜகத்குரு சில பிரபுபாதர் கி ஜெய். நித்யாய் கௌர் ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நேத்து நான் ஜூம் எனக்கு ஒர்க் ஆகலாம் சொல்லிட்டு யூடியூப்ல இருந்து அட்டன் பண்ணேன். பட் என்னால அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ண முடியல. இதுல போட முடியுமா? அதுல போட்டுருங்க. புரியல பிரபுஜி. அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டீங்களா பிரபு? நான் அப்பவே போட்டேனே மத்த ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணல, ஷேர் பண்றேன் திருப்பி. அதுல நீங்க கிளிக் பண்ணி காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லைங்க பிரபு, போடல பிரபு. நானும் போடல. நான் அப்பவே ஸ்டார்டிங்ல போட்டேன் மாதாஜி. இப்பயும் நான் போட்டிருக்கேன் பாருங்க மாதாஜி. மாதாஜி L2 क्वेश्चन ஆன்சர் நம்ம எதுல போய் செக் பண்ணனும்? லைவ் ஸ்டாப் பண்ணுங்க. நான் ஹோஸ்ட் பண்ணிட்டேன். 1 செகண்ட் மாதாஜி, 1 செகண்ட். ஓகே. பிரபு